ஹலோ கைஸ், வெல்கம் டு எவ்ரிதிங் டாய்ஸ். நம்ம சேனலில் எல்லா விதமான டாய்ஸ் வீடியோ நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒயில்டு அனிமல்ஸ் தான் இருக்குது. நம்ம இதை தான் இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி இந்த ஒயில்டு அனிமல்ஸ் வந்து அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா இது வந்து பாக்கெட் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பாக்கெட் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒயில்டு அனிமல்ஸுடைய பிக்சர்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஒயில்டு அனிமல்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதில் வந்து எத்தனை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரில. நம்ம ஓப்பன் பண்ணால் தான் தெரியும். வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து ஒரு டாய்ஸாக நம்ம எடுத்து ஒவ்வொரு அனிமல்ஸாக எடுத்து நம்ம பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு புலி வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பர் ஆரஞ்சு கலரில் அந்த புலி ஷேப்புக்கு வந்து கலர்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். புலி நல்லாவே இருக்குது. அடுத்து நம்ம ஒவ்வொரு டாய்ஸாக எடுத்து வந்து அப்படியே பார்க்கலாம், ஒவ்வொரு ஒயில்டு அனிமல்ஸையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன மாடுன்னு இது தெரில. இது வந்து பசு மாடா இல்லை காளை மாடான்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கொம்பு இருக்குது. ஓகே, ஒரு மாடு தந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு இது வந்து வரி குதிரை. இது வந்து இங்கிலீஷில் வந்து ஜீப்ரான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக வந்து தெரியாது. இது வந்து வரி குதிரை ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து ஒயிட் கலரில் இருக்குது. அந்த வந்து இப்படி தான் இருக்கும். வரி குதிரை இந்த ஷேப்பில் தான் இருக்கும். நிஜமான குதிரை கூட அந்த மாதிரி மாடலில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து காட்டுக்கே ராஜா சிங்கம்னு சொல்லுவாங்க. அந்த சிங்கம் வந்து இப்போ பாருங்கள் பிளாஸ்டிக்கில் ரெடி பண்ணியிருக்காங்க ஒயில்டு அனிமல்ஸாக. அதுவும் பாருங்கள் நல்லா தான் இருக்குது. சூப்பராக வச்சு விளாட்றதுக்கு நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு வாங்கோழியாக, இது என்ன கோழின்னு தெரில. இது ஒரு கோழி வந்து ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து கோழி பாருங்கள், நல்லா பெரிய கோழி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நான் கூட இது மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருக்கேன். இந்த கோழியை பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தனை துரத்திட்டு போகும், ஒரு மனுஷனையே துரத்தும், அவ்வளோ பெருசாக இருக்கும் அந்த கோழி. அந்த மாதிரி கோழியில் வந்து பிளாஸ்டிக்கில் ரெடி பண்ணியிருக்காங்க சின்னதாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு தென்னை மரம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்குது. இது கீழே நிற்கிதான்னு தெரில, நிற்க வச்சு பார்க்கலாம். ஓகே, நிற்கிது. ஒருவேளை விழுந்துடலாம், சொல்ல முடியாது. அது மாதிரி மரம் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா வந்து 2 கொடுத்துருக்குறாங்க. நம்ம 2ஐயுமே நிற்க வச்சிடலாம். ஓகே, நிற்கிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து டக்குன்னு பேர் வர மாட்டேங்குது. இது வந்து யானை. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. யானை தான் பார்க்குறதுக்கு. அந்த யானையுடைய கலர்லேயே வந்து இது ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு சிமெண்ட் கலர் மாதிரி இருக்குது. பட் வந்து யானையே இந்த கலரில் தான் இருக்கும். இதோட கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி இருக்கும். அதோடைய காது, அதோடைய தந்தம் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க சூப்பராக பிளாஸ்டிக்கில். இது வந்து பார்த்திங்கன்னா 2 சேஃபாக இருக்குது. நம்ம வந்து இப்படியே இது ஒரு கிளட்டிட்டு திரும்ப கூட இதை மாட்டலாம். அந்த மாதிரி சேஃபில் தான் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், கீழே விழுது நான் சொன்ன மாதிரியே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒட்டகம் வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஒட்டகத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே வந்து அது அண்ணாந்து பார்க்குற மாதிரியான சேஃபில் வந்து இது நிற்கிது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுவுமே வந்து நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து மான் வந்து இருக்குது. இந்த மான் தான் வந்து பார்த்திங்கன்னா 2ஆக வந்து கிளண்டு கிடக்குது. இது வந்து நம்ம ஃபிட் பண்ணிடலாம். இதை ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது மாதிரியான எல்லா டாய்ஸுமே கிளட்டுற மாதிரி தான். கிளண்டுருச்சுன்னா நம்ம வந்து பயப்பட தேவையில்லை, வந்து மாட்டிக்கலாம். ஓகே, பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ மானை வந்து ஃபிட் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மான் அப்படியே தலையை திருப்பிக்கிட்டு அங்கிட்ட எதுவும் புலி வந்து நம்ம கழுத்தை கடிச்சிருமான்னு அப்படியே பார்க்குற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், அதே மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் திரும்பி தலையை திருப்பி இதையும் இப்படி நிற்க வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து இதோடைய ரேட் வந்து நிறைய பேர் கேட்பாங்க. நீங்களே பார்த்துக்குங்க, நான் சொல்கிறத விட. இது வந்து 160 rupees வந்து போட்டிருக்கு. ஓகே, இதே மாதிரி இன்னொரு டாய்ஸ் வீடியோ நம்ம பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய டாய்ஸ் வீடியோலாம் நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்கலன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.